அனைவருக்கும் வணக்கம். ராஜராஜன் ஃபிட்டர் சேனல் மூலமாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி நம்ம ட்ரில்லிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்ஜினியரிங் ஃபீல்டில் ட்ரில்லிங் மிஷின்ங்கிறது ஒரு இன்றியமையாத ஒன்று. நம்ம எந்த ஒரு மெஷின் ஷாப் போனாலையும் கண்டிப்பாக ஒரு ட்ரில்லிங் மிஷின்ங்கிறது இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப விவரமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் பார்க்கும்போது இதை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் வீடியோக்குள் வரவழைப்பதற்கு நான் உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ட்ரில்லிங் மிஷின். ஸோ ட்ரில்லிங்கை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வகையான ட்ரில்லிங் மிஷின் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்டபிள் ட்ரில்லிங் மிஷின், ரெண்டாவது ஸ்டேஷனரி ட்ரில்லிங் மிஷின். இன்றைக்கி நம்ம ஸ்டேஷனரி ட்ரில்லிங் மிஷினை பற்றி தான் அதிகமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரில்லிங் மிஷின்ங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எங்கெல்லாம் ஹோல்ஸ் போடணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் ஹோல்ஸ் போடுறதுக்கு ட்ரில்லிங் மிஷின் துணை இல்லாமல் போட முடியாது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரி ட்ரில்லிங் மிஷினில் இப்போ என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஸ்டேஷனரி ட்ரில்லிங் மிஷினை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் பெஞ்ச் டைப் ட்ரில்லிங் மிஷின் இருக்குது, பில்லர் ட்ரில்லிங் மிஷினு, ரேடியல் ட்ரில்லிங் மிஷின், கேங் ட்ரில்லிங் மிஷின், மல்டிபிள் ஸ்பிண்டில் ட்ரில்லிங் மிஷின் சொல்லி ஒரு 5 வகையான ட்ரில்லிங் மிஷினை இன்னைக்கு செஷனில் நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சென்சிட்டிவ் ட்ரில்லிங் மிஷின். இதுதான் பார்த்தீங்கன்னா கையில் சென்ஸ் பண்ணி இது ஒரு டேபிளில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் சென்ஸ் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா அதில் ட்ரில் போடலாம். இதில் ஒரு ஃபீடு ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம ஹேண்ட் ஃபீட் கொடுத்துக்கலாம். டெப்த் கேஜ் இருக்கும், எவ்வளோ ஆழத்துக்கு நம்ம ஹோல்ஸ் போட போகிறோங்கிறத பார்த்துக்கலாம். சக்கு இருக்கும். இந்த சக்கு தான் பார்த்தீங்கன்னா ட்ரில்லை நம்ம பிடிக்கிறதுக்கு. ஸ்ட்ரைட் ஷாங்க் ட்ரில் எல்லாத்தையும் சக்கு வச்சு தான் பிடிக்க முடியும். ஸ்பிண்டில் ஆக்சிஸ் இருக்குது, ஒர்க் டேபிள் இருக்கும், டேபிள் டில்ட்டிங் லீவர் தனியாக இருக்குது, நம்ம எப்படி வேணால் ரவுண்டாக திருப்பிக்கலாம். அதில் பேஸ் இருக்கும். அடுத்து டேபிள் கிளாம்பிங் லிவர், நம்ம எந்த உயரத்துக்குனாலும் இதை கிளாம்ப் பண்ணிக்கலாம். காலம் இருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பில்லர் மாதிரி ஒரு காலம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் மோட்டார் இருக்குது, பெல்ட் கார்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சென்சிட்டிவ் பெஞ்ச் ட்ரில்லிங் மிஷினில் கொடுத்துருப்பாங்க. அது பெஞ்ச் மேலே செட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது லைட் டியூட்டி ஒர்க்குக்கு ஏற்றது. 12.5 mm வரை விட்டம் உள்ள துளைகளை போட முடியும். ட்ரில் ஆனது ட்ரில் செக்கில் பொருத்தப்படுகிறது. வெவ்வேறு ஸ்பிண்டில் ஸ்பீடுகளை பெற ஸ்டெப்டு புள்ளியில் உள்ள பெல்ட்டின் நிலைகளை மாற்றி அமைத்து பெறலாம். அடுத்து பில்லர் டைப் ட்ரில்லிங் மிஷின். இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம ஏற்கனவே சென்சிட்டிவ் ட்ரில்லிங் மிஷினில் பார்த்த மாதிரியே சில பாகங்கள் இருக்குது. முக்கியமாக பேஸு, ஒர்க் டேபிள், சக்கு, ஃபீடு ஹேண்டில், பெல்ட் கார்டு, மோட்டார் கண்ட்ரோல், காலம் இதெல்லாம் இருக்கும். இதனுடைய பார்த்தீங்கன்னா இந்த சென்சிட்டிவ் ட்ரில்லிங் மிஷினை விட இது ஒரு மேம்பட்ட வடிவம். இவை தரையில் அமைக்கப்பட்டு அதிக சக்தி வாய்ந்த மின்சார மோட்டார்கள் இயக்கப்படுகின்றன. இதுவும் லைட் டியூட்டிக்கு ஏற்றது. பெரிய வகை இயந்திரங்களில் மேஜை உயர்த்துவதற்கு ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம் இதில் வச்சிருப்பாங்க. இது பில்லர் ட்ரில்லிங் மிஷின். இது ரொம்ப ஹெவி டியூட்டிக்கு பயன்படுத்தக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி வேலைகளுக்கு ஏற்றது. ஒர்க் டேபிளின் மேல்புறம் ஒரு ஸ்லைடிங் டேபிள் உள்ளது. இந்த ஸ்லைடிங் டேபிளை ஒர்க் டேபிளின் குறுக்காகவும் நெடுக்காகவும் நகர்த்தலாம். இது காம்பவுண்ட் டேபிள் எனப்படும். செயின் ட்ரில்லிங் செய்ய பயன்படும். அடுத்து ரேடியல் ட்ரில்லிங் மிஷின். இது இருக்கிறதுல நம்ம ஹெவி டியூட்டியான ட்ரில்லிங் மிஷின். இதில் ஒரு பில்லர் ஹார்ம் இருக்கும், அப்புறம் ஸ்பிண்டில் இருக்குது, பேஸ் இருக்கும், அது ரேடியல் ஹார்மு, ஸ்பிண்டில் ஹெட் இதெல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிண்டில் ஹெட்டை எங்கே வேணாலும் நம்ம நிறுத்தி லாக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரேடியல் ஹார்ம் கம்ப்ளீட்டாக 360 டிகிரிக்கு இது ரொட்டேட் ஆகும். ஸோ நம்ம ஜாப் எங்கே வச்சுருக்கிறோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி 360 டிகிரியில் ரொட்டேட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இதில் ஒரு கூலண்ட் டேங்க் இன்பில்ட்டாக இருக்கும். அது வழியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலண்ட் ட்ரில்லிங் போடும்போது நம்ம போடக்கூடிய கூலண்ட் ஆட்டோமேட்டிக்காக மோட்டரைஸ்டு வச்சு நம்ம கூலண்ட் தெளிச்சிக்கலாம். அது போக அந்த ரேடியல் ஆமை நம்ம மேலே கீழே ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு தனி மோட்டார் இருக்குது. அதை வச்சு இந்த ரேடியல் ஆமை மேலே கீழே ரொட்டேட் பண்ணிக்கலாம். அது மேலே இருக்கிற இந்த ஸ்பிண்டில் ஹெட்டை கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் பண்ணிக்க முடியும். இப்போ ஸ்பிண்டில் ஹெட்டுக்கு ஒரு தனி மோட்டரும் ரேடியல் ஹாமுக்கு ஒரு தனி மோட்டருமா இதில் இருக்கும் டிஃப்ரெண்ட் ஸ்பீடு அரேஞ்ச்மெண்ட் வச்சுக்கிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக ஒரு இடத்துல ஒரு ஹோல்ஸ் போடுற மாதிரினா சென்டர்லேருந்து ஆரம்பிச்சு ரவுண்டாக
இந்த ரேடியல் ட்ரில்லிங் மிஷின் ரொம்ப ஈஸியாக நம்ம போட முடியும். பெரிய அளவு விட்டமுள்ள துளைகள் இடலாம், ஒரே அமைப்பில் பல துளைகள் இடலாம், பெரிய கனமான பொருட்களுக்கு ஏற்றது. இதில் உள்ள பில்லரை மையமாக கொண்டு ரேடியல் ஆர்ம் 360 டிகிரியில் திரும்பும். ஸ்பிண்டிலை தேவையான இடத்திற்கு நகர்த்தி கொள்ளலாம். தேவையான கோணத்திற்கு சாய்வாக ட்ரில்லிங் செய்ய முடியும். ஸோ இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அதே நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியல் ட்ரில்லிங் மிஷினில் நம்ம பயன்படுத்தும் போது சில முக்கியமான அம்சங்களை நம்ம வந்து கண்காணிச்சிக்கணும். ஏன்னா பொருள் வந்து ரிஜிடாக டைட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது வந்து ஆர்ம் வந்து ட்ரில் போடும்போது ஆர்ம் வந்து டைட் பண்ணிடணும். மறக்காமல் ஆர்ம் டைட் பண்ணிடணும், இல்லாட்டா என்னாங்கன்னா வைப்ரேட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிண்டில் ரொட்டேஷன், அந்த ஸ்பிண்டில் ஹார்மு எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக டைட் பண்ணி கரெக்டாக நம்ம வச்சுட்டு இதில் வந்து ட்ரில் போடணும். ஒவ்வொரு டைமும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கிறதுக்கு வந்து இதில் நிறைய வசதி இருக்கிறதுனால அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து ட்ரில் போடும் போது ப்ராப்பராக லாக் ஆகிருக்கான்னு பார்த்துக்கணும். இது கேங் ட்ரில்லிங் மிஷின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற அந்த ட்ரில்லிங் மிஷின் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது ஒவ்வொரு மிஷினுக்கும் வந்து தனித்தனி மோட்டார், தனித்தனி ரொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. பல துளையிடும் எந்திரங்களை வரிசையாக நிறுத்தி வைத்தது போன்ற அமைப்பை கொண்டுள்ளது. ஒவ்வொரு எந்திரமும் தனித்தனி மோட்டாருடன் தனித்தனியாக இயங்கக்கூடியது. ஆனால் ஒரு டேபிள் மட்டுமே அனைத்து எந்திரங்களுக்கும் பொதுவாக நீளமாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே டேபிள் தான் இருக்கும். இப்போ ஒரே ஹோல்ஸில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரில்லிங் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் ட்ரில் போடணும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட்டுக்காண்டி ஒரு ட்ரில்லு, அதுக்கப்புறம் ஒரு டேப்பிங் பண்ணணும். அப்படின்னா வரிசையாக நம்ம பண்ணிக்கலாம். ரீமிங் பண்ண வரிசையாக இருக்கக்கூடிய ப்ராசஸ்ஸு நம்ம வெவ்வேறு இடத்துக்கு போய் டூல் அடிக்கடி மாற்றிட்டே இருக்க வேண்டியது. அந்த ஒவ்வொரு மிஷினும் ஒரு டூலை பொருத்தி ஒன் பை ஒன் வரிசையாக நம்ம என்ன பண்ணலாம் வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகலாம். இதுக்கு வந்து கேங் ட்ரில்லிங் மிஷின் பேர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேங் ட்ரில்லிங் வந்து வேலையை ஒரே டேபிள் மீது நகர்த்தி வரிசையாக ஒன்றன் பின்றாக பலவித ட்ரில்லிங் வேலைகள் செய்யலாம். இதனால் வேலை ஒரே மட்டத்தில் நகரும். ட்ரில் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. வெவ்வேறு அளவுள்ள துளைகளை வெவ்வேறு வேகத்தில் துளையிடலாம். அடுத்தது மல்டிபிள் ஸ்பிண்டில் ட்ரில்லிங் மிஷின். இது அதிகமான ஸ்பிண்டில் உள்ளது. ஒரே மோட்டாரால் இயங்கக்கூடியது. ஒரே வேலை மீது பல அளவுகள் கொண்ட துளைகள் பரவலாக ஒரே சமயத்தில் ஏற்படுத்த பயன்படுகிறது. இதனில் மறையிடுதல், ரீமிங் போன்ற வேலைகளையும் ஒரே சமயத்தில் செய்யலாம். ஸ்பிண்டில்கள் திசை மாறியும் சுழலும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஸ்பிண்டில் ட்ரில்லிங் மிஷின். ஸோ நம்ம வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேங் ட்ரில்லிங் மிஷினுக்கு மல்டி ஸ்பிண்டில் ட்ரில்லிங் மிஷினுக்குள்ள கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு மோட்டர் தான் இருக்கும். இதில் ஸ்பிண்டில்ஸ் நிறைய இருக்கும். அதில் வந்து டிஃப்ரெண்ட் மோட்டார்ஸ், ஒவ்வொரு மிஷினுக்கும் தனித்தனி மோட்டார் இருக்கும். இதில் ஒரே இடத்துல வந்து பல்வேறு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் பயன்படும். அதில் வந்து ஒன் பை ஒன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பயன்படும். அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையான நம்ம ஸ்டேஷனரி ட்ரில்லிங் மிஷினை பற்றி பார்ப்போம். வரக்கூடிய செஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரில்லிங் மிஷினில் வந்து வேறு என்னென்ன டைப் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விவரமாக பார்க்கலாம். ட்ரில் ஹோல்டிங் டிவைஸ். ட்ரில் ஹோல்டிங் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரில்லை வந்து பிடிச்சிக்கிறதுக்கு வந்து பயன்படக்கூடிய டிவைஸ்கள். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேரலல் ஷாங்க் ட்ரில் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரைட் ஷாங்க் ட்ரில் அல்லது பேரலல் ஷாங்க் ட்ரில் சொல்லுவாங்க. அதை பிடிக்கிறதுக்கு சக்கு தேவைப்படும். ஸோ அதே வந்து டைரெக்டாக வந்து மெஷினில் பிடிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு கண்டிப்பாக சக்கு வேணும். மெஷினில் பிடிக்கணும்னா இந்த மாதிரி டேப்பர் ஷாங்க் ட்ரில்லை வந்து பயன்படுத்தலாம். டேப்பர் ஷாங்க் பெரிய ட்ரில்லாக இருந்தால் டைரெக்டாக மிஷினில் பிடிச்சிடும். இல்லாட்டா என்ன பண்ணணும்னா அந்த ஸ்லீவ் யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், பிடிக்கணும். சப்போஸ் அந்த ஸ்லீவ் யூஸ் பண்ணோம்னா அந்த ஸ்லீவ்லேருந்து அந்த ட்ரில்லை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரிஃப்ட் பயன்படுத்திக்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஷாங்க் ட்ரில் பிட் வந்து பிடிக்கிற இடங்கள்ல அந்த சக்குக்கு வந்து தனியாக ஒரு கீ கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி நர்லிங் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு ட்ரில்லை பிடிச்சிக்கலாம். அது மேலே வந்து அந்த ஆர்பர் இருக்கும். ஆர்பர் வந்து அதில் டேப்பர் ஷாங்க் இருக்கும். அந்த டேப்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது மோர்ஸ் டேப்பர்னு பேர். ட்ரில்லில் இருக்கக்கூடிய அந்த டேப்பருக்கு பேர் வந்து மோர்ஸ் டேப்பர்னு பேர். அதே மாதிரி ட்ரில்லுடைய அந்த ட்ரில்லிங் மிஷினில் இருக்கக்கூடிய ஸ்பிண்டில்லே அந்த மோர்ஸ் டேப்பர் இருக்கும். அது செல்ஃப் ஹோல்டிங் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்படியே சொருகும் போது நீட்டாக பிடிச்சிக்கும். ஸோ அதான் ட்ரில் ஹோல்டிங் டிவைஸ். ட்ரில் சக்கு. ஸ்ட்ரைட் ஷாங்க் ட்ரில்களை ட்ரில் சக்கால் பிடிக்கப்படுகின்றன. ட்ரில் சக்கில் ட்ரில் பொருத்த மற்றும் அகற்ற பினியன் மற்றும் கீ அல்லது நல்டு கீ இருக்கும். ட்ரில் சக்கானது ஸ்பிண்டிலில் உள்ள ஆர்பர் மூலம் பிடிக்கப்படும். டேப்பர் ஸ்லீவ் அல்லது சாக்கெட்டு.
டேப்பர் ஷாங்க் மோஸ்ட் டேப்பர் கொண்டிருக்கும், அதனால் எளிதாக ஸ்லீவ் அண்டு சாக்கெட் மூலம் பிடிக்கப்படும். மெஷின் ஸ்பின்னில் இருந்து ட்ரில்லை வெளியேற்ற ட்ரிப்ட் பயன்படும். ஒர்க் ஹோல்டிங் டிவைஸ், அதாவது ஒர்க் ஹோல்டிங் டிவைஸ்னா நம்ம எப்படி வந்து ட்ரில்லை வந்து பிடிக்கிறதுக்கு டிவைஸ் பார்த்தோமோ அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஜாப், அந்த பனிப்பொருளை வந்து பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிவைஸ் இருக்குன்னா, ஒன்று வந்து மெஷின் வைஸ் இருக்குது. மெஷின் வைஸ் தான் ஜென்ரலாக எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்துவோம். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரலல் பிளாக் சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கணும். ஏன்னா எப்பவுமே வந்து ட்ரில் பண்ணக்கூடிய அந்த ஜாப் வந்து ஒரே மட்டமாக இருக்கணும். அந்த மட்டம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு பேரலல் பிளாக் பெரிய அளவில் பயன்படும். ஸோ பேரலல் பிளாக் இல்லாமல் ட்ரில் பண்ணவே கூடாது. பேரலல் பிளாக் வச்சு தான் நம்ம ட்ரில் பண்ணணும். சென்டரில் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் பேரலல் பிளாக் வச்சு நம்ம பயன்படுத்துறது தான் நல்லது. சப்போஸ் வந்து வேறு இடங்களில் ஹோல்ஸ் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உட்டன் பிளாக் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒன்றா வந்து உட்டன் பிளாக்கோ அல்லது வந்து பேரலல் பிளாக்கோ வச்சு தான் நம்ம வந்து ஒரு மட்டமாக வச்சு தான் பண்ண முடியும். அடுத்து கிளாம்ப் அண்ட் போல்ட், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பிங் பண்ணி நம்ம ரவுண்ட் ஜாப் வந்து வி பிளாக் வச்சு அது மேலே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக எல்லாம் வச்சு நம்ம செக் பண்ணி பேக்கிங் பீஸ்லாம் வச்சு அந்த கிளாம்பிங் வச்சு நம்ம டைட் பண்ணி ஜாபை டைட் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கிளாம்ப்ஸ் அண்ட் போல்ட்ஸு, இந்த மாதிரி போல்ட் யூஸ் பண்ணி ஸ்டெப் பிளாக்லாம் வச்சு என்ன பண்ணலாம், நம்ம ஜாப் வந்து ஹோல்டு பண்ணி நம்ம வந்து ட்ரில்லிங் ப்ராசஸ் பயன்படுத்திக்கலாம். இந்த கிளாம்ப்ஸ் அண்ட் போல்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கரு, கூஸ் நெக்கு, வி ஸ்டாப்பு, ஸ்ட்ரைட்டு, பெண்டு, இந்த மாதிரி வந்து சோ மெனி கிளாம்ப்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி கிளாம்ப் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத இந்த இதில் பார்த்துக்கலாம் நம்ம. தேங்க்யூ. ஸோ இது வரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஹோல்டிங் டிவைசஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இனி வரக்கூடிய செஷன்ஸில் நம்ம வந்து கட்டிங் ஸ்பீட் அண்ட் ஃபீடு, அந்த ட்ரில்லிங்க்கு தேவையானது, ட்ரில்லிங் டிஃபெக்ட், இது மாதிரிலாம் சமாச்சாரங்களாம் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். நன்றி.